ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரயில்வே இண்டியா அஃபிஷியல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரயிலுக்கு வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா எர்ணாகுளத்திலிருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் காரைக்குடி திருவாரூர் வழித்தடத்தில் வரக்கூடிய அந்த சிறப்பு ரயில் வந்துட்டு இந்த மந்தோட அதுக்கான சிறப்பு அந்த சேவை வந்துட்டு முடியுது. ஸோ அதனால் வர்ற ஜூலையிலேருந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 ட்ரிப்ஸ் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தோன்னா எர்ணாகுளத்துலேருந்து வேளாங்கண்ணி வர ட்ரெயின் வந்துட்டு ஜூலை 8லேருந்து ஆகஸ்ட் 5 வரைக்கும் சனிக்கிழமைகளில் அது இயங்குது, 5 ட்ரிப்ஸு. அதே மாதிரி வேளாங்கண்ணிலேருந்து எர்ணாகுளம் போகிற அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஜூலை 9லேருந்து ஆகஸ்ட் 6 வரைக்கும் 5 ட்ரிப்ஸ் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்குது. ஸோ அதுக்கான டிக்கெட் புக்கிங் வந்துட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணுறவங்க மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.